வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்சி மிஷினோட இன்ட்ரடக்ஷன். ஸோ ஃபஸ்ட் இந்த என்சி மிஷின் அப்படிங்கிறதோட எக்ஸ்ப்ளனேஷன் என்ன பார்த்தீங்க அப்படின்னா, நியூமரிக்கல் கண்ட்ரோல். இது தான் வந்து என்சி மிஷின் அப்படின்னு சொல்கிறாங்க. என்சி அதாவது நியூமரிக்கல் கண்ட்ரோல் கேன் பி டிஃபைன்டு ஆஸ் என் ஆப்ரேஷன் ஆஃப் மிஷின் டூல்ஸ் பை மீன்ஸ் ஆஃப் ஸ்பெசிஃபிகலி கோடட் இன்ஸ்ட்ரக்ஷன் டு த மிஷின் கண்ட்ரோல் சிஸ்டம். ஸோ என்சி மிஷினோட டெஃபினிஷன் அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ என்சி மிஷின் அப்படிங்கிறது ஸ்பெஷல் கோடு. இந்த கோடு அப்படிங்கிறது என்னெல்லாம் வரும் அப்படின்னா, ஆல்பபெட்டிக் லெட்டர்ஸ், நியூமெரிக்கல் நம்பர்ஸ் அண்டு சம் ஸ்பெஷல் சிம்பிள்ஸ், இதையெல்லாம் பயன்படுத்தி ஒரு ப்ரோக்ராம் பண்ணி, அந்த ப்ரோக்ராம் தான் இங்கே கோட் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ப்ரோக்ராம் பண்ணி அந்த ப்ரோக்ராம் மூலமாக ஒரு மிஷின் வந்து கண்ட்ரோல் பண்ணுறது தான், அந்த மிஷின் டூலை வந்து கண்ட்ரோல் பண்ணுறது தான் என்சி மிஷின் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எண்கள், எழுத்துக்கள், குறியீடுகள் மூலமாக ஒரு ப்ரோக்ராம் உருவாக்கி அந்த ப்ரோக்ராம் மூலமாக மிஷின் டூலை கண்ட்ரோல் பண்ணுறது தான் என்சி கண்ட்ரோல் அப்படின்னு. என்சி மிஷினோட ஹிஸ்ட்ரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1952 என்சி மிஷின் கண்டுபிடிக்கிறாங்க. 1960 அடாப்டிவ் கண்ட்ரோல் அப்படிங்கிறது வருது. 1970 சிஎன்சி அப்படின்னு சொல்லக்கூடிய கம்ப்யூட்டர் நியூமெரிக்கல் கண்ட்ரோல், அந்த மிஷின் வந்து கண்டுபிடிக்கிறாங்க. 1980 டைரக்ட் நியூமெரிக்கல் கண்ட்ரோல், டிஎன்சி அப்படின்னு சொல்லக்கூடிய மிஷின் வந்துட்டு கண்டுபிடிச்சி அதை வந்து உபயோகப்படுத்துகிறாங்க. இந்த உலகத்தில் எந்த ஒரு பொருள் கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னாலும் அது கண்டிப்பாக ஒரு தேவை இருக்கும். அதனால தான் வந்துட்டு அந்த ஒரு பார்ட்டை வந்துட்டு அல்ல அந்த ஒரு டிவைஸை வந்து நம்ம கண்டுபிடிக்கிறோம். உதாரணத்துக்கு நம்ம ஒரு செல்ஃபோன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கூட, முன்னாடி வந்துட்டு லேண்ட்லைன் ஃபோன் இருந்துச்சு. ஸோ லேண்ட்லைன் ஃபோன் வந்து ஒரே இடத்துல தான் இருக்கும். அதை வந்து நான் மூவபிளாக எடுத்துகிட்டு போக முடியாது. அப்போ மூவபிளாக இண்டிவிஜுவலாக ஒவ்வொரு பர்சனுக்கும் தேவையான மாதிரி வேணும் அப்படிங்கும்போது செல்ஃபோன் அப்படிங்கிறது கண்டுபிடிக்கப்பட்டது. அதே மாதிரி இந்த என்சி மிஷின் அப்படிங்கிறது எதுக்காக கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2ஆம் உலகப் போர் நடந்துகிட்டு இருந்த காலகட்டம், அந்த 1952 அப்படிங்கிற அந்த டைம் பீரியட் பார்த்தீங்க அப்படின்னா 2ஆம் உலகப் போர் நடந்துகிட்டு இருந்தது. அந்த காலகட்டத்தில் வந்துட்டு யூஎஸ் ஏர்ஃபோர்ஸ் அவங்க வந்துட்டு அப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்துட்டு உலகப் போரில் வந்துட்டு அந்த ஃப்ளைட்டு எல்லாம் நிறையா யூஸ் பண்ணுறாங்க. ஹெலிகாப்டர்ஸ், ஃப்ளைட்ஸ் இதெல்லாம் வந்து அப்போ தான் முதல் முறையாக வந்து 2ஆம் உலகப் போரில் அமெரிக்கா பயன்படுத்துகிறாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க, அந்த போர் நடந்துட்டு இருக்கிற காலகட்டத்தில் வந்துட்டு யூஎஸ் ஏர்ஃபோர்ஸுக்கு அதிகப்படியான உதிரி பாகங்கள் தேவைப்படுது. அப்போ உதிரி பாகங்கள் தேவைப்படும் அப்படின்னா, அப்போ அதுக்கு தனியாக வந்து இண்டஸ்ட்ரி வேணும். அதில் நிறையா பேர் வந்து ஒர்க் பண்ணி அந்த பார்ட் எடுத்து அவங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்போ வந்துட்டு இண்டஸ்ட்ரி இருக்குது, பட் மேன் பவர் அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு மேன் பவர் இல்லை. அதே மாதிரி மேன் பவர் இருந்துச்சு அப்படின்னாலும் எல்லாம் வெல் எக்ஸ்பீரியன்ஸ்டு பீப்புள் மேலே தான் வந்துட்டு கரெக்டான டைமென்ஷனில் மெட்டீரியல் வந்துட்டு அந்த பார்ட்டை வந்து க்ரியேட் பண்ண முடியும். அப்போ வந்துட்டு வெல் எக்ஸ்பீரியன்ஸ்டு பீப்புள் இருந்தாங்க அப்படின்னாலும் அவங்க வந்துட்டு ஒரு 24 hours ஒர்க் பண்ண முடியாது. ஒரு மேக்ஸிமம் 12 hours ஒர்க் பண்ணலாம். ஸோ அதுக்கு மேலே கண்டிப்பாக அவங்களுக்கு ரெஸ்ட்டு வேணும். அதுக்கப்புறமா அவங்க கன்டினியூஸாக ஒர்க் பண்ணாங்க அப்படின்னா அந்த பார்ட்டோட உற்பத்தி பண்ணக்கூடிய பொருளோட குவாலிட்டி வந்து ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சி போயிடும். ஸோ இதையெல்லாம் கருத்தில் கொண்டு யூஎஸ் ஏர்ஃபோர்ஸ் வந்துட்டு ஒரு ஆட்டோமேட்டிக்காக மேன் பவர் இல்லாமல் ஆட்டோமேட்டிக்காக பார்ட்ஸ் உற்பத்தி பண்ணுற மாதிரியான ஒரு மிஷின் ரெடி பண்ணணும் அப்படின்னு பிளான் பண்ணுறாங்க. ஆனால் 1940 வந்துட்டு ஜான் பர்சன் அப்படிங்கிறவர் வந்துட்டு அதுக்கான ஒரு ஐடியா வச்சுருக்காரு. எப்படி வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக வந்து ஒரு பொருள் உற்பத்தி பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஐடியா வந்து அவர்கிட்ட இருக்குது. அப்போ யூஎஸ் ஏர்ஃபோர்ஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஜான் பர்சன் கூட ஒரு ஒப்பந்தம் பண்ணிக்கிறாங்க. ஸோ அந்த ஆட்டோமேட்டிக்கான அந்த பொருளை உற்பத்தி பண்ணக்கூடிய மிஷினை வந்து தயாரிக்கிறதுக்கான ஒரு ஒப்பந்தம் வந்து யூஎஸ் ஏர்ஃபோர்ஸ் வந்துட்டு ஜான் பர்சன் கூட பண்ணிக்கிறாங்க. அடுத்தது ஜான் பர்சன் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அந்த எம்ஐடி அப்படிங்கிற அந்த இன்ஸ்டியூட்டோட ஒரு துணை ஒப்பந்தம் அவர் இப்போ பண்ணிக்கிறாரு. சப்கான்ட்ராக்ட் மாதிரி வந்துட்டு அவர் இன்னொரு ஒப்பந்தம் போட்டுக்கிறாரு. அதில் வந்துட்டு எம்ஐடியும் வந்துட்டு அந்த என்சி மிஷின் தயாரிக்கிறதுக்கு ஜான் பர்சனுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. ஸோ எம்ஐடியில் இருக்கக்கூடிய இன்ஜினியர், சயின்டிஸ்ட் அவங்க வந்துட்டு அந்த என்சி மிஷினை வந்துட்டு தயாரிக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த என்சி மிஷின் வந்து ஒருத்தர் தான் தயாரித்தாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ ஜான் பர்சன்கிட்ட இருந்து ஐடியா எடுத்துகிட்டு இந்த யூஎஸ் ஏர்ஃபோர்ஸும் எம்ஐடி இன்ஸ்டியூட்டில் ஒர்க் பண்ணக்கூடிய சயின்டிஸ்ட்டு, இன்ஜினியர்ஸ் அவங்கெல்லாம் ஜாயின் பண்ணி தான் வந்துட்டு இந்த என்சி அப்படிங்கிற மிஷினை வந்து தயாரிக்கிறாங்க. ஸோ இந்த என்சி மிஷின் 1952 தான் வந்துட்டு முதல் முறையாக வந்து தயாரிக்கிறாங்க. 1955 அப்புறம் வந்து இண்டஸ்ட்ரீஸில் யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அந்த 1952 அந்த என்சி மிஷின் தயாரிக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா, அந்த ஜான் பர்சன் வந்துட்டு எது மாதிரியான பார்ட்ஸ் அவர் கிரியேட் பண்ணார் அப்படின்னா, இப்போ நீங்கள் இந்த இமேஜில் பார்க்கலாம், இது மாதிரியான கர்வ்டு சர்ஃபேஸ். இதெல்லாம் வந்து மேன் பவரில் பண்ணுறது அப்படின்னா ரொம்ப டிஃபிகல்ட். இங்கே பாருங்கள், இந்த கர்வ்டு சர்ஃபேஸ்லாம் வந்துட்டு நம்ம மேனுவலாக பண்ணுறதுனா ரொம்ப டிஃபிகல்ட்டு. இதை வந்துட்டு ஆட்டோமேட்டட் பண்ணி தான் வந்துட்டு இவர் அந்த ஐடியா வச்சுருந்தார். அது வந்து ஒரு மில்லிங் மிஷினில் அந்த மில்லிங் கட்டரை வந்துட்டு
சர்வோ மோட்டார் மூலமாக அந்த டேபிள் மூமெண்ட்டு அந்த ஆக்சிஸ் எல்லாம் வந்துட்டு சர்வோ மோட்டார் மூலமாக கண்ட்ரோல் பண்ணுற மாதிரியான ஒரு ஐடியாவை தான் வந்து ஜான் பர்சன் வச்சுருந்தார். ஸோ அதை தான் வந்துட்டு யூஎஸ் ஏர்ஃபோர்ஸும் எம்ஐடியும் வந்துட்டு கம்பைன் பண்ணி ரெடி பண்ணாங்க. 1955க்கு அப்புறம் அந்த மிஷினில் வந்து சின்ன சின்ன மாற்றங்கள் பண்ணி இண்டஸ்ட்ரியில் வந்து யூஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. இந்த என்சி மிஷின் எப்படி ரன் ஆகுது, அது என்னென்ன காம்பனன்ட்ஸ் எல்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். என்சி மிஷினில் இதுக்கு பேர் வந்துட்டு பார்ட் ப்ரோக்ராம். இதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா டேப்புன்னு சொல்லுவாங்க. ஸோ டேப் அப்படிங்கிறது நீங்கள் இதில் வந்து 2 டைப் ஆஃப் டேப் இருக்குது. பேப்பர் டேப்னு சொல்கிறாங்க, இன்னொன்று வந்து மேக்னெட்டிக் டேப்னு சொல்கிறாங்க. முன்னாடிலாம் வந்து நம்ம அந்த சிடி பிளேயர்லாம் வர்றதுக்கு முன்னாடி இது மாதிரியான ஒரு டேப் ரெக்கார்டர் நம்மலாம் பயன்படுத்தியிருக்கோம், உங்களுக்கு ஞாபகம் இருக்கலாம். இந்த டேப் ரெக்கார்டரில் பார்த்தீங்க அப்படின்னா இது மாதிரியான ஒரு கேஸ்ட் நம்ம யூஸ் பண்ணுவோம். இந்த கேஸ்ட்டில் தான் வந்துட்டு உள்ளே வந்து மேக்னெட்டிக் டேப் இருக்கும். நம்ம என்ன பாட்டு பதிவு பண்ணணுமோ அந்த பாட்டை வந்து ஜஸ்ட் இதில் நம்ம பதிவு பண்ணிவிட்டு மறுபடியும் திரும்பி போட்டு கேட்போம். உங்களுக்குலாம் ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். இதே மாதிரியான ஒரு செட்டப் தான் இந்த செட்டப் நான் சொல்ல, இதே மாதிரியான ஒரு செட்டப், இதே மாதிரியான டேப் யூஸ் பண்ணியிருந்தாங்க. அதுதான் வந்து இங்கே இருக்கக்கூடிய இந்த டேப். இந்த டேப் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா இது மாதிரி சிறுசாக இருக்காது, இன்னும் பெரிய டேப்பாக ஒரு இதில் 2 டைப் ஆஃப் டேப் சொல்லியிருந்தாங்க. பேப்பர் டேப் ஒன்று, இன்னொன்று வந்து நம்ம இந்த கேஸ்டில் யூஸ் பண்ண மாதிரியான மேக்னெட்டிக் டேப். இந்த டேப்பில் என்ன பண்ணுவாங்கன்னா பஞ்ச் பண்ணிடுவாங்க. அந்த சிஎன்சி அந்த என்சி மிஷினுக்கு தேவையான ப்ரோக்ராமை வந்துட்டு பஞ்ச் பண்ணிடுவாங்க. அந்த பஞ்ச் பண்ணது வந்துட்டு இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரோக்ராம் இன்புட் டிவைஸ் அப்படின்னு ஒரு டிவைஸில் வந்து ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. அது என்ன பண்ணும் அப்படின்னா இந்த பஞ்ச் பண்ணியிருக்கிற சிக்னல்ஸ், இங்கே பஞ்ச் பண்ணிக்கிற இந்த ப்ரோக்ராமை வந்து சிக்னலாக கன்வெர்ட் பண்ணும். அது வந்து ரீட் பண்ணி இந்த ப்ரோக்ராம் இன்புட் டிவைஸ் என்ன பண்ணும், இந்த டேப்பில் இருக்கக்கூடிய டேட்டாஸை ரீட் பண்ணி அவங்க எப்படியெல்லாம் அந்த பஞ்ச் பண்ணியிருக்காங்களோ, எங்கெங்கெல்லாம் துளையிட்டு இருக்காங்களோ அந்த துளைக்கு தகுந்த மாதிரி அந்த டேட்டாவை ரீட் பண்ணி எலக்ட்ரிக்கல் சிக்னலாக கன்வெர்ட் பண்ணி இந்த எம்சியூக்கு அனுப்பிச்சிடும். இந்த எம்சியூ அப்படிங்கிறது மிஷின் கண்ட்ரோல் யூனிட். அந்த சிக்னலை ரிசீவ் பண்ணிவிட்டு அங்கே ப்ரோக்ராமை ரீட் பண்ணி ப்ரோக்ராம் இன்புட் டிவைஸ்னு வந்து எலக்ட்ரிக்கல் சிக்னலை ரிசீவ் பண்ணிவிட்டு அந்த சிக்னல் வந்துட்டு இந்த சர்வோ மோட்டருக்கு தேவையான மாதிரி சேஞ்ச் பண்ணி அனுப்பிச்சிடும். இந்த சர்வோ மோட்டர் அப்படிங்கிறது எங்கே ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க அப்படின்னா இது பார்த்திங்கன்னா இது ஒரு மில்லிங் மிஷின். இந்த மில்லிங் மிஷினில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல சர்வோ மோட்டர் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இங்கே ஒரு சர்வோ மோட்டர் அண்ட் இங்கே ஒரு சர்வோ மோட்டர் மாதிரி ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த சர்வோ மோட்டர் பார்த்தீங்க அப்படின்னா ஒய் ஆக்சிஸை கண்ட்ரோல் பண்ணக்கூடியது. இது பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ் ஆக்சிஸ், இங்கே இருக்கிற சர்வோ மோட்டர் வந்து எக்ஸ் ஆக்சிஸை கண்ட்ரோல் பண்ணக்கூடியது. அதே மாதிரி இங்கே டாப்பில் ஒரு இசட் ஆக்சிஸ் சர்வோ மோட்டார் இருக்குது, இது வந்து டூல் மூவ்மெண்ட்டை கண்ட்ரோல் பண்ணக்கூடியது. இது மாதிரி நார்மலாக இருக்கக்கூடிய ட்ரில்லிங் மிஷினில் எங்கேயெல்லாம் வந்து நம்ம மேனுவல் ஆப்ரேஷன் இருக்குமோ, இப்போ நீங்கள் நார்மல் ட்ரில்லிங் மிஷின் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல ஒரு ஹேண்ட்வீல் வச்சுருப்பாங்க, இங்கே ஒரு ஹேண்ட்வீல் வச்சுருப்பாங்க, இங்கே ஒரு ஹேண்ட்வீல் வச்சுருப்பாங்க. இந்த ஹேண்ட்வீல் மூலமாக மேனுவலாக ஆப்ரேஷன் பண்ணிகிட்டு இருப்பாங்க, மேனுவலாக ஃபீடு கொடுத்து மெட்டை ரிமூவ் பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த மேனுவல் ஃபீடை ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த இடத்துல சர்வோ மோட்டார் ஃபிக்ஸ் பண்ணி ஆட்டோமேட்டிக்காக மூவ் பண்ணுற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதுதான் வந்து முன்னாடி இருந்த என்சி மிஷின். இங்கே பாருங்கள், இந்த இடத்துல ஒரு என்சி மிஷினோட நம்ம ஒரு பழைய பிக்சர் வச்சுருக்கோம். இது வந்து ஒரு என்டையர் என்சி மிஷின் செட்டப்பு. இது வந்து கண்ட்ரோல் யூனிட்டில் இங்கே இருக்குது. இங்கே பாருங்கள், இதுதான் வந்துட்டு பஞ்சர் டேப். என்சி மிஷினுக்கு இன்புட் கொடுக்கக்கூடிய பஞ்சர் டேப் இதுதான். இதில் பார்த்தீங்கன்னா இந்த கருப்பாக இருக்கிறது வெள்ளையாக இருக்கிறது மேலே ஹோல்ஸ் க்ரியேட் பண்ணியிருப்பாங்க. இது வந்து அந்த ஹோல்ஸ் க்ரியேட் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் ஒரு ப்ரோக்ராம் க்ரியேட் பண்ணக்கூடிய ஒரு மிஷின் இங்கே இருக்குது, ஒரு டைப் ரைட்டிங் மிஷின் மாதிரி இருக்குது. இதில் வந்து கோட்ஸ் எல்லாம் இருக்கும், இந்த ஜி கோடு எம் கோடு அது மாதிரியான சிம்பிள்ஸ் கோட்ஸ் எல்லாம் இங்கே இருக்கும். இதை யூஸ் பண்ணி இந்த பேப்பரில் வந்து ஹோல்ஸ் க்ரியேட் பண்ணுவாங்க. அதை எடுத்துகிட்டு வந்துட்டு இந்த பெரிய இங்கே பாருங்கள் சின்ன சின்ன ஹோல்ஸ் க்ரியேட் பண்ணி ஒரு பெரிய இதில் வந்து இதையே இந்த பேப்பர் டேப் வந்து அந்த மிஷினில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க, அந்த டேப் ரீடரில். ஸோ டேப் ரீடர் வந்து ரீட் பண்ணிவிட்டு இந்த சிக்னலை வந்து எம்சியூக்கு சென்ட் பண்ணிடும். ஸோ இப்படி தான் வந்து இந்த என்சி மிஷின் ரன் ஆகிட்டுருக்கு. அடுத்தது அட்வான்டேஜ் ஆஃப் என்சி மிஷின். இந்த என்சி மிஷின் பயன்படுத்துறதுனால என்ன அட்வான்டேஜ்? ஸோ நம்ம எது கூட கம்பேர் பண்ணுறோம் அப்படின்னா இன்னும் சிஎன்சி மிஷின் அப்படிங்கிறது இன்னும் கண்டுபிடிக்கல, என்சி மிஷின் தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்போ என்சி மிஷினுக்கும் கன்வென்ஷனல் மிஷின்ஸ், அதாவது லேத்து ட்ரில்லிங் மில்லிங், இந்த மிஷினுக்கும் என்ன அட்வான்டேஜ், அந்த கன்வென்ஷனல் மிஷின் பயன்படுத்துறத விட என்சி மிஷின் பயன்படுத்தினால என்ன அட்வான்டேஜ் அப்படிங்கிறது இங்கே கொடுத்துருக்கோம். ஸோ கன்வென்ஷனல் மிஷினை கம்பேர் பண்ணும்போது இது வந்து அதிக துல்லியமானது, ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். ஃப்ளெக்சிபிள் அப்படின்னா நம்மளுக்கு தேவையான மாதிரி வடிவத்தை உருவாக்க முடியும். இப்போ ஒரு லேத் மிஷினில் ஒரு ஆப்ரேட்டர் இருக்கார், அவருக்கு வந்து ஒரு ஃபேஸிங் டேர்னிங் அந்த ஆப்ரேஷன் தான் தெரியும், ஒரு ட்ரில்லிங் ஆப்ரேஷன் தெரியாது, இல்லை ஒரு த்ரெட் கட்டிங் ஆப்ரேஷன் தெரியாது அப்படின்னா அந்த ஆப்ரேட்டர் வச்சு மறுபடியும் நம்ம வந்து த்ரெட்டிங் கிரியேட் பண்ண முடியாது. ஆனால் இங்கே அப்படி கிடையாது, நம்மளுக்கு ப்ரோக்ராம் மட்டும் சேஞ்ச் பண்ணால் போதும், என்ன ஆப்ரேஷன் வேணாலும் நம்ம வந்து கிரியேட் பண்ணிக்க முடியும். அதுதான் ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். அதே மாதிரி ப்ரோக்ராம் வந்து ஈஸியாக நம்ம மாற்றிக்கலாம்.
இப்போது பேசிங் ஆப்ரேஷன் முடிஞ்சது, அடுத்து எனக்கு வந்து ஒரு டேப்பிங் ஆப்ரேஷன் வேணும் அப்படின்னா நம்ம ஜஸ்ட்டு ப்ரோக்ராம் அந்த டேப் ரீடரை கழட்டிட்டு வேற ஒரு டேப் ரீடர் போட்டோம் அப்படின்னா அந்த ப்ரோக்ராமை சேஞ்ச் பண்ணி நம்ம ரன் பண்ணிக்க முடியும். நம்ம லேத் மிஷினில் ஒரு பொருளை உற்பத்தி பண்ணுறதுக்கும் இந்த என்சி மிஷினில் உற்பத்தி பண்ணுறதுக்கும் உற்பத்தி நேரம் வந்து என்சி மிஷினில் கம்மியான நேரத்தில் உற்பத்தி பண்ண முடியும். நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி இந்த ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு திறமையான வேலையாட்கள் தேவை கிடையாது. ஜஸ்ட் அந்த டேப் ரீடர் ஃபிக்ஸ் பண்ணுறது, ஒர்க் பீஸை ஃபிக்ஸ் பண்ணுறது, மிஷினை ஆன் பண்ணுறது, இது மாதிரியான ஒரு பேசிக்கான திங்ஸ் தெரிஞ்சிருந்தாலே போதுமானது. அவங்கள வச்சுக்கிட்டே நம்ம வந்துட்டு அதிகப்படியான பொருட்கள் உற்பத்தி பண்ண முடியும். ஸோ அதுக்கான ஸ்கில்டு லேபர் வந்து இங்கே தேவையில்லை. எந்த ஒரு மிஷினுக்குமே வந்து அட்வான்டேஜ் எப்படி இருக்கோ அதே மாதிரி கண்டிப்பாக டிஸ்அட்வான்டேஜும் இருக்கும். இந்த என்சி மிஷினுக்கு என்ன டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அதிக முதலீடு. ஸோ நம்ம நார்மலான லேத் மிஷினை கம்பேர் பண்ணும்போது இது வந்து அதிக முதலீடு. அதே மாதிரி பராமரிப்பு செலவு அதிகம். இதில் சர்வோ மோட்டார்ஸ் இருக்குது, அந்த டேப்பு நீங்கள் கரெக்டாக வந்து ப்ராப்பராக யூஸ் பண்ணணும். ஸோ அது நம்ம பார்க்கணும். அதே மாதிரி ஸ்டோரேஜ் கிடையாது. இந்த டேப் வந்து நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்க முடியாது. ப்ரோக்ராமு எல்லாத்தையும் ஒரே இடத்துல ஸ்டோர் பண்ணி வைக்க முடியாது. இந்த டேப் ரீடர் வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு தனியாக உங்களுக்கு செப்பரேட் பிளேஸ் வேணும். அதே மாதிரி இந்த டேப் ரீடர் வந்து அடிக்கடி பயன்படுத்திகிட்டே இருக்கிறனால வந்து டேப் ரீடர் வந்து டேமேஜ் ஆகிடும். அந்த என்டையர் டேப்பே வந்துட்டு டேமேஜ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏன்னா என்சி மிஷினில் நம்ம ஒரு டைம் ஒரு ப்ரோக்ராம் கிரியேட் பண்ணோம் அப்படின்னா, ஒரு ஆப்ரேஷனுக்கான ஒரு ப்ரோக்ராம் கிரியேட் பண்ணோம்னா இது வந்து மல்டி ஆப்ரேஷன் தான். இப்போ தொடர்ந்து அந்த ஆப்ரேஷன் நடந்துக்கிட்டே இருக்கணும் மிஷினில். அப்படி கண்டினியூஸாக நடந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கும்போது டேப் ஓடிட்டே இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக டேப் வந்து டேமேஜ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அப்போ வேறு டேப் வந்து மாற்றணும். இப்போ இதெல்லாம் வந்து இந்த என்சி மிஷினோட டிஸ்அட்வான்டேஜஸ் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது இந்த என்சி மிஷின், இந்த சிஎன்சி மிஷின் இதையெல்லாம் எப்படி நம்ம பயன்படுத்தணும் இந்த லெட்டர்ஸ் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. ஸோ என்சி அப்படிங்கிறது நியூமெரிக்கல் கண்ட்ரோல் டெக்னாலஜி, இல்லை என்சி மிஷின் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அதே மாதிரி சிஎன்சி அப்படிங்கிறது கம்ப்யூட்டரைஸ்டு நியூமெரிக்கல் கண்ட்ரோல் டெக்னாலஜி ஆர் கம்ப்யூட்டரைஸ்டு நியூமெரிக்கல் கண்ட்ரோல் மிஷின் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த சிஎன்சி அப்படிங்கிறத சி அண்டு சி அப்படி சொல்லக்கூடாது. இந்த சிம்பிள் யூஸ் பண்ணி சொல்லக்கூடாது. ஓகேங்களா? ஸோ நீங்கள் ஏதாவது எழுதுறீங்க அப்படின்னா கூட எழுதுகிற இடத்துல இந்த சி அண்டு சி அப்படின்னு எழுதக்கூடாது. அதே மாதிரி ஃபஸ்ட்டு கேபிட்டல் லெட்டர், ரெண்டாவது ஸ்மால் லெட்டர், மூணாவது கேபிட்டல் லெட்டர் அப்படிங்கிற மாதிரியும் எழுதக்கூடாது. ஸோ இதெல்லாம் வந்துட்டு நாட் கரெக்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோவோட கன்க்ளூஷன், நம்ம வந்து என்சி மிஷின் எப்படி உருவாச்சு, என்சி மிஷினில் என்னென்ன காம்பனண்ட் எல்லாம் யூஸ் பண்ணோம், ஸோ என்சி மிஷின் எப்படி ஒரு ஒர்க் ஆச்சு, அதோட அட்வான்டேஜஸ் அண்ட் டிஸ்அட்வான்டேஜஸ் எல்லாம் இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். அடுத்து வரக்கூடிய வீடியோவில் சிஎன்சி மிஷின் பற்றியான இன்ட்ரோடக்ஷன் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.